அதே மாதிரி வந்து எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் வேணும். ரேசிசம்ன்றதுக்கு தமிழ்ல என்ன வேர்ட் ஈக்குவலன்ட் அப்படின்னு யாராவது செக் பண்ணிட்டு வாங்க. ரேசிசம் ரெக்கார்ட் லைவ் போயிட்டு இருக்கு. மேல நான் சொன்னா நான் பிளாக் ஆயிடுவேன். கூகுள்ல சொல்லி கண்டுபிடிச்சிட்டு நீங்க பிரேமா செக் பண்ணிக்கோங்க. அது வேர்டு இவங்களுக்கு தெரியுதான்னு. இல்லன்னா இங்கிலீஷ் வேர்ட் தான. அதான் அது வந்து தமிழ்ல வந்து புக்ல வேற இருக்கும். பட் உங்களுக்கு புரியணும்ன்றத சொன்னீங்கன்னா லைவ் போயிட்டு இல்ல மாதாஜி, அது வந்து செக் பண்ணிக்கோங்கன்றதா. தட் இஸ் நாட் இனவாதம்னு சொல்லலாம் மாதாஜி. இனவாதம் வெறி இல்லாம வாதம், இனவாதம். ஓகே, அது வந்தா ஓகே. ஏன்னா அந்த மாதிரி இருந்தா அதை வச்சு ஒரு கதை இருக்கு. இதெல்லாம் இப்போ வந்த கதைகள் இல்ல. கிருஷ்ணருக்கும் லலிதா